in their heart. ஸோ நாம் அது பண்ணுறோமா? ஸோ வென் பிரைட் க்ரூம் கம்ஸ், அவர் வரும்பொழுது தன் மணவாட்டி சபை யாருன்றது அவரை ஈஸியாக இன்ஃபார்ம் பண்ணி, தே ஆர் பிஹேவிங் லைக் கிரைஸ்ட், மோர் அண்ட் மோர் லைக் கிரைஸ்ட் நேச்சர். திஸ் இஸ் த வில் ஆஃப் த காட் இல்லைங்களா? ரோமன்ஸ் 8:23 அப்படியே எல்லா 28 வரைக்கும், அப்படியே 29 வரைக்கும் படிச்சு பாருங்கள். அவர் தம்முடைய குமாரனை போலவே அவர்கள் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த மாதிரி சாயலுக்கு நம்மளை ஒப்பாக அவர் மணவாட்டி சபை இருக்க வேண்டும். ஸோ பிரைட் ஷுட் மேட்ச் வித் த பிரைட் க்ரூம். ஸோ தட் இஸ் அ பெஸ்ட் பேர் இல்லைங்களா? எனக்கு இந்த பேர் சும்மா ஏதோ தெரிஞ்சுக்கிறாங்க, வெறும் லவ்வராக மட்டும் இருக்காங்க, பட் தேர் இஸ் நோ கனெக்ஷன் வித் தெம். ஸோ அவர் மாதிரி மாறணும். ஸோ வி ஹேவ் டு பிஹேவ் மோர் அண்ட் மோர் லைக் கிரைஸ்ட். பேப்டிசம் எடுக்கிறதுக்கு லேட் பண்ணுறீங்க, இயேசுவை ஏற்றுக்கிறீங்க, பேப்டிசம் எடுத்தால் நம்ம இதெல்லாம் ஆகுமோன்னு சில ரொம்ப நாளாக இருக்காங்க ஊழியத்தை இயேசு பிலீவர்ன்னு சொல்கிறாங்க, இயேசு எனக்காக எல்லாம் பண்ணுறாரு, இயேசு எனக்காக